கடை பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் பீட்டாக இருக்காங்க கைஸ். இவன் தான் கைஸ் ரொம்ப லக்கியான சொல்ல முடியும். ஏன்னா 4 வாங்கின கைஸ். 4ல் பார்த்தீங்கன்னா 3 வந்து பசங்களாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. கடைசியில் ஒருத்தர் இவன் பேர் வந்து மிஸ்டர் ரெட் விளாங்கிறாங்க கைஸ். பாருங்கள் இவன் இவ்வளோ ரெட் ஆகிறான். இவனுக்கு வந்து ஒரு ஃபீமேல் வாங்கணும்னு நினச்சேன் கைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட் ஷாப்புக்கு போயிருந்தாங்க கைஸ். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டாக இருக்குது. ஆனால் இவன் வந்து இன்னும் வந்து பீடிங் ரெடி ஆகல. இப்போ தான் கொஞ்சம் சின்ன பையனாக இருக்கான். இவன் இன்னும் 2-3 மாதம் ஆகணும் கைஸ். அப்போ தான் வந்து பெருசாக ஆகும். அவன் 6 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் சைஸில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டாஸ்லாம் இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள் 2 பேருக்கும் பீடிங் விட்டால் கண்டிப்பாக ரெட் கலர் குட்டி நம்மளுக்கு இறங்கும். இங்கே பாருங்கள் ரெட் கலர் பீட்டா ப்ளூ கலர் பீட்டெல்லாம் இருந்துச்சு. நம்ம இந்த பீடிங் மூலம் கைஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்